பெண்ணே விழித்தெழு, தலை நிமிர்ந்தெழு. பெண்ணடிமை விலங்கொடிப்போம், பேதமை முறியடிப்போம். விண்ணதிர குரல் எழுப்பி வீரமுடன் அணி திரள்வோம். பெண்ணாய்ப் படைத்த இறைவனுக்கு நன்றி கூறுவோம். மழலை செல்வத்தை ஈன்றெடுத்துப் பாராட்டிச் சீராட்டி வளர்க்கும் அன்னை, அவளும் ஒரு பெண். வெறும் குழந்தைகளைப் பெற்றெடுக்கும் கருவியல்ல பெண்கள். அடுப்பம் கரையிலே அடிமையல்ல பெண்கள். அழகாய் அலங்கரிக்கும் பொம்மையல்ல பெண்கள். அச்சமும் மடமும் கொள்ள அடிமைத்தனங்களெல்லாம் துச்சமாகும். துணிவுடன் பெண்கள் ஒன்று சேர்ந்தால். பெண்ணே, நீ நிமிர்ந்த நடைபோடு, நீதிக்குப் போராடு. சுரண்டலை தூக்கி எறி, சுதந்திர பண்பாடு. பெண் என்பதால் நீ சிவகாசியில் தீக்குச்சி ஆகின்றாய். சிவப்பு விளக்குகளில் கவர்ச்சி திரியாகின்றாய். சேற்று வயல்களை ஈரமாக்குவது உன் பிஞ்சு கரங்கள்தான். பெண்ணே, உனக்கு கொலுசுகள் போட்டனர், கால்கள் நொண்டியாயின. தோடுகள் மாட்டினர், காதுகள் செவிடாயின. வளையல்கள் போட்டனர், கைகளில் விலங்குகளாயின. மூக்குத்தி குத்தினர், எத்தனை எத்தனை மூக்கணாங்கயிறுகள். மூக்கணாம் கயிற்றை எதிர்த்து மாடே திமிருமென்றால், பெண்ணே, நீ எப்போது திமிரப் போகின்றாய்? தலை நிமிரப் போகின்றாய்? வீட்டுக்குள் முடங்கியது போதும். சட்டத்தை எல்லாம் படித்துவிட்டு வட்ட நிலவாய் ஒளி வீசு. திறமையெல்லாம் வெளிப்படுத்து. திட்டங்கள் தீட்டி செயல்படுத்து. நீ சிலையாக இருந்தால் ரசிப்பார்கள். கதையாக இருந்தால் படிப்பார்கள். காவியமாக இருந்தால் கண்ணீர் விடுவார்கள். தெய்வமாக இருந்தால் பூஜிப்பார்கள். ஆனால் நீ கோழையாக மட்டும் இருந்து விடாதே, கொன்றே விடுவார்கள். எனவே முடியாது என்ற சொல்லை மறந்து விடுங்கள். கல்லாமை என்ற இருளை அறுத்து விடுங்கள். நம்மால் மாற முடியும். இந்த உலகை மாற்ற முடியும். அடக்கும் சமூக நெறிகளை புரட்ட முடியும். நன்றி, வணக்கம்.